வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா MF241DI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா 2020 மாடலுங்க. 22ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 1400 மணி நேரம் ஓடி இருக்கு. 42 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டியரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா பேக் டயர் ஃபிளாட்டுங்க. ஃப்ரண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப், பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. TN 65 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. டாக்ஸ் பெண்டிங்ல இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல கீழக்கரை அப்படிங்கிற லொகேஷன்ல தாங்க இருக்குது. நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நீங்க என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது MF241DI டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.